வணக்கம், நான் உங்கள் வீட்டு. சே எவ்ரிவன், ஹாய். என் பொண்ணை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவள் தான் என் பொண்ணு சார்வி. ஸோ நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு என்னோட பொண்ணுக்கு வீடியோ சின்னதாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தை வீடியோ பார்த்தீங்களா? உங்கள் குழந்தைல எப்படி தான் சேட்டை பண்ணுமா? என் குழந்தை இங்கிலீஷில் மம்மி ஐயம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பொண்ணு ஸ்டூல் மேலே இருந்துச்சு, சரி பாத்திரம் கழுவுதே, வீடியோ எடுக்கலாம். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் எல்லாருக்கும் காமிக்கலாம் அப்படின்னு ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாக்கா தண்ணியில் விளையாடுது மேடம். ஹலோ, ஒரு செகண்ட் சும்மா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்கள பொண்ணு குழந்தைங்க இப்படி தானா? ஃபஸ்ட்டெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டெல்லாம் இப்பயும் சொல்லுவாங்க, பொண்ணு குழந்தை சைலண்ட்டாக இருக்கும், பேச்சு கேட்கும் அப்படின்னு. ஹலோ, நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணு குழந்தை சைலண்ட்டாக இருக்குமா? இப்படி தான் சைலண்ட்டாக இருக்குமா? சொன்னால் கேட்குமா? ஒரு செகண்ட் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது எடுக்கிறது இது எடுக்கிறது, நான் என்ன வேலை செஞ்சாலும் அதுவும் பண்ணுவோம். எங்கள் வீட்டு செல்ல சேட்டு பொண்ணு, என் பொண்ணு சேட்டை பண்ணுவா. நான் இங்கிலீஷில் தான் பேசுவேன் மேடம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நினைப்பீங்க, ஏன்னா தமிழ் இப்படி பேசுகிறேன் மீன்ஸ் கிளியராக பேசலை அப்படின்னு. ஸோ ஆக்சுவலி என்னோட மதர் டங் வந்து தமிழ் அண்ட் கன்னடா. என்னோட மம்மி சைடெல்லாம் தமிழ். ஸோ என்னோட நேட்டிவ் கூட ஊட்டி, ஸோ தமிழ்நாடு. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் கன்னடா. அதனால ஸோ 2 பாஷை பேசி அதனால் கொஞ்சம் கிளியராக பேச மாட்டேங்கிறேன். இஃப் கேஸ் ஏதாச்சும் நான் மிஸ்டேக் பண்ணால் சாரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறமா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கணுன்னு ப்ரிப்பேர் பண்ணிருந்த பாப்பா வந்து பண்ண விடல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வீடியோ பண்ணும்போது சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் இல்லாமல். ஸோ டொமேட்டோ வெங்காயம் அதெல்லாம் போட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பண்ணும்போது உங்களுக்கு அது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் குக்கிங்ஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் வீடியோஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நீத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.